நம்ம மெனு ஆப்ஷனுக்குள்ளே நம்ம போகணும். எம் ஃபார் மெனு. ஸோ இதை வந்து நம்ம லாங் ப்ரெஸ் பண்ணணும். லாங் ப்ரெஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா செட்டிங்குள்ளே போயிடும். நீங்கள் வந்து இப்போ ஆர்டிசி டைம் செட் பண்ணீங்க அப்படின்னா நம்ம டேட்டும் டைம் செட் பண்ணுறோம். இது மறுபடியும் நீங்கள் வந்து செட் கொடுத்தீங்கன்னா அந்த டைமுக்குள்ளே போயிடும். இதில் போய் நீங்கள் டேட்டு டைமு நீங்களாம் மாற்றிக்கலாம். எப்படி மாற்றணும்னு பார்த்தீங்கன்னா இது வந்து இன்க்ரிமெண்ட், இது டிக்ரிமெண்ட். ஓகேங்களா? ஸோ இது மாற்றியாச்சு. நான் அடுத்தது நான் போகணும் அப்படின்னா மூவ், கர்சர் மூவ். ஸோ இதே அதே மாதிரி இன்க்ரிமெண்ட், இதுக்கு உங்களுக்கு என்ன டேட்டோ அந்த டேட் மாற்றிட்டு மூவ். இப்போ நான் டைம் மாற்றணும்னா அதே ஃபங்க்ஷன் தான், மூவ். ஓகே, நான் டைமெல்லாம் செட் பண்ணிட்டேன் அப்படின்னா செட், அகைன் செட். டைம் வந்து உங்களுக்கு ஸ்டோர் ஆகிடும். இப்போ வந்து நான் இப்போ ரன் ஆகிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரெகுலர் டைம். அதை நான் செட் பண்ணணும் அப்படின்னா அகைன் மெனு லாங் ப்ரெஸ். ஸோ இது ஆர்டிசி. அகைன் மறுபடியும் மெனு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ரெகுலர் டைம் வந்து. ஸோ அதை செட்டில் போனீங்க அப்படின்னா சீக்வன்ஸ் 1 ரெகுலர் டைம் 1, அதோட டைமிங் 9. அதே மாதிரி தான் இன்க்ரிமெண்ட் டிக்ரிமெண்ட் பண்ணிட்டு மூவ் கொடுத்தீங்கன்னா நீங்கள் இது பண்ணிங்க. செகண்ட்ஸ் மட்டும் நீங்கள் 0ல் விட்டுருங்க, அட்ஜஸ்ட் பண்ண தேவையில்லை. ஸோ அந்த அந்த டைமுக்கு உண்டான எத்தனை பில், ஒரு பில் அடிக்கணுமா 2 பில் அடிக்கணுமா அப்படிங்கிறது அது. ஒன்றுனா ஒரு பில் ஷார்ட் பில்லாக உங்களுக்கு அடிக்கும். செட் கொடுத்தீங்க அப்படின்னா 2வது சீக்வன்ஸ்குள்ளே போகும். இந்த 9 5 அதுக்கு எத்தனை பில் அப்படிங்கிறது ஒரு பில். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 9 30 அதோடைய நம்பர் ஆஃப் பில்ஸ் 10 10ங்க ஒரு பில்லு. 11 மணி ஒரு பில். 11:40 ஒரு பில். 12:50. இப்போ 6ன்னு பார்த்தீங்க அப்படின்னா லாங் பில். 6ன்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு லாங் பில் அடிக்கும். இப்போ 1 13 இது 24 hours கால்குலேஷன். ஸோ ஒரு பில். ஸோ 1:30க்கு ஒரு பில், 2:15க்கு ஒரு பில். இந்தியன் டைம் செட் ஆகுங்களா? இந்தியன் டைம் நைட்டும் அடிக்கும். இது 3:05க்கு ஒரு பில். 3:45க்கு ஒரு பில். நீங்கள் மாற்றினா இன்க்ரிமெண்ட் டிக்ரிமெண்ட் செட் அந்த ஃபங்க்ஷன் எல்லாம். 4:25 ஷார்ட் பில். 4:26க்கு லாங் பில். ஸோ உங்களுக்கு 17 சீக்வன்ஸ் உங்களுக்கு. ஸோ எல்லாம் மித்தெல்லாம் 0வில் தான் இருக்கும். இது வந்து உங்களுக்கு 0 வந்து. ஸோ அந்த சீக்வன்ஸோட ஸ்டோர் ஆகும்.